வெல்கம் காய்ஸ். இது என்னோடய புது யூடியூப் சேனல். ஃபஸ்ட்டு வ்ளாக் இன்றைக்கி தான் எடுக்கிறேன். இப்போது எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா கோத்தகிரி பக்கத்தில் இருக்கிற அந்த கேத்ரின் ஃபால்ஸ் கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பிளான் போட்டது தான், ஆனால் காலையிலே கிளம்ப வேண்டியது, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 48 கிலோமீட்டர் காட்டுது. 1 மணி பக்கமாக போயிடலான்னு அப்படி நம்ம கூகுள் மாதாஜி சொல்கிறாங்க. போய் தான் பார்ப்பேன். கார மிட்டாய் இந்த பக்கம் தான் காரமடை போகணுமா? ஆமாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக தான் நம்ம டிடிஎஃப் வாசன் இருக்கார்ல, அவரோட மீட்டப் வச்சுருந்தார் TN43. அது இந்த பக்கமாக தான் போனது. இப்போ தான் ஞாபகம் வருது எனக்கு. இந்த பக்கமாக தான் போனேன். அந்த ரூட்டில் தான் போகுதா என்னன்னு தெரியல. அந்த பக்கமாக போச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த காட்டுறேன், அந்த ரெஸ்டாரண்ட்டை காட்டுறேன் TN43. ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட இப்படி ஒரு 10 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் அந்த TN43. நானும் கூகுள் மேப் தான் யூஸ் பண்ணி போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் வ்ளாக் பண்ணுறாங்கிறதுனால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது பேசுகிறதுக்கு. அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்போ நான் வந்து கோப்ரோ இந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. நார்மலாக என்னோடய ஃபோனில் தான் வந்துட்டு ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். கோப்ரோ இந்த மாதிரினா கூட யாரும் பார்த்துட்டு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அதுமாதிரி நம்மகிட்ட வந்து சூப்பர் பைக்கு, ஐசிசி பைக்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பேஷன் ப்ரோ தான், ஒரு 100cc தான். அப்படிங்கும் போச்சு நம்ம இப்படி வந்துட்டு பண்ணிட்டு போகிறோன்னா யாரா இவன் கோமாளிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. பரவாயில்ல, நம்மகிட்ட இருக்கிற வண்டி வச்சா நம்ம பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டோ விளாகர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நம்ம வாசன் ப்ரோ, செரி விளாக்ஸோ தான் அவர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பைக்கில் ஸ்டார்ட் பண்ணுது. நம்ம செரி விளாக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஒரு வெப்சைட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணார். அப்படியே அவர் இப்போ இது பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு BMW GS GT மாடல் என்னன்னு தெரில, 1000cc. அது 1000 கிட்டத்தட்ட என்ன மாடல் 1250cc அந்த பைக்கு. அது வாங்கியிருக்காருன்னா அவரோட க்ரோத் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஹார்ட் ஒர்க் போடணும். சும்மா வந்துட்டு நம்ம வந்தோம் செஞ்சோம் அந்த மாதிரி இருந்தோம்னா கண்டிப்பாக அது செட்டே ஆகாது. நம்ம வாசன் ப்ரோ அப்படி தான். அவர் வந்துட்டு ஒரு R15 பைக் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணாருன்னு தெரியல. நானும் பார்த்துருக்கேன். எல்லாம் எப்படி ஸ்டார்டிங்லேருந்து அந்த லாக்டவுன் பீரியட்லேருந்தே பார்த்துருக்கேன். நல்லா பண்ணுறாரு யங்ஸ்டருங்க வந்து. அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். அவர் வந்துட்டு இந்த வேகமாக போகிறதுக்கு வந்துட்டு இன்ஸ்பயர் பண்ணுறாரு. அதனால தான் வந்துட்டு இந்த 2K கிட்ஸு 90s கிட்ஸு அவங்களாம் வந்துட்டு ஸ்பீடாக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ இன்ஸ்பயர் பண்ணுறாருன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ அவர் வந்துட்டு டூரிங் பண்ணுறாரா, நீங்களும் டூரிங் பண்ணுங்கள். அவர் எல்லா வீடியோவிலுமே வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலுமே லாஸ்ட்லேயும் சரி ஃபஸ்ட்லேயும் சரி ஹெல்மெட் போட்டுட்டு தான் வண்டியை ஓட்ட சொல்லுவார். அப்படின்னு பார்த்தீங்க ஏன் அதான் ஃபாலோ பண்ணலப்போ? அதை யாருமே ஏன் பேச மாட்டேறீங்க? யாரும் அதை பற்றி தான் பேசணுமே. நம்ம சும்மா அவர் வந்து 250 போயிருக்காரு. அவரோட பைக்கு கெப்பாசிட்டி எவ்வளோ? ஒரு 900cc அப்படிங்கிற போச்சில் வந்துட்டு அது கண்டிப்பாக போகும். அவர் தப்பு அப்படின்னு சொல்கிறத விட அவரோட செக் பண்ணி பார்த்தது தான். அவரோட யூடியூப் சேனலில் வந்துட்டு அது அந்த மீட்டரை காமிச்சது தான் தப்பு. அது போகலாம், அதாவது அதுக்கு யாருமே காட்டலை அப்படிங்கும் போச்சில் வந்துட்டு யாருக்குமே தெரியாது. அவர் 300 போனால் கொடுமை, யாருக்குமே தெரியாது. அது ஒன்று. இப்போது யூடியூப் பற்றி பேச ஆரம்பித்து இப்போ போயிட்டு எல்லாம் லாகர்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கதைக்கு வரும். இது இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸாகவே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படி பண்ணலாமா அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு இப்போ ஜூன் 29 நம்ம வாசன் ப்ரோ வந்துட்டு மீட்டப் வச்சுருந்தார் இல்லையா, அதுக்கு போயிருந்தேன். கூட்டம் செம்ம கூட்டம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அவ்வளோ கூட்டம் வரும்னு. நான் சென்னையில் நடந்தது. அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சிட்டி சைடு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனது. ஆனால் இங்கே கோயம்புத்தூர்லாம் ஃபுல்லாக வார்த்தையில் செம்ம கூட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 8000 பேர், குறைஞ்சது ஒரு 5000 பேராவது வந்துருப்பாங்க. அவ்வளோ கூட்டம். நான்லாம் போயிட்டு பார்க்கவே முடியல. பக்கத்துலலாம் போய்ட்டு ஃபோட்டோ எதுவுமே எடுக்க முடியல. ரொம்ப கூட்டம்.
சரி வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் சேனலில், அதையும் போய்ட்டு பாருங்கள். ஆனால் வாய்ஸ் ஓவர் எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு நார்மல் ஒரு கிளிப்பு பண்ண மாதிரி தான் கிளிப் எடுத்து தான் நான் போட்டிருக்கேன். அதையும் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த கஃபேக்கிட்ட தான் போகிறோன்னு நினைக்கிறேன். இந்த ரூட்டில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. TN43 இந்த வழியாக தான் போனது. ஆனால் வாசன்ற ஊர் வந்து இது இங்கே தான் பக்கத்தில் தான், வெள்ளையங்காடு அது பக்கத்தில் தான். பார்ப்போம் ஒரு நாள் அவர் எங்கே ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காரு, கோவா இப்போ பெங்களூரு. நம்மளும் அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்ளம் தாங்க, ரொம்ப லாங் டூர்லாம் அடிக்கணும்னா பட்ஜெட் ப்ராப்ளம் தான். பெட்ரோலுக்கே மேக்ஸிமம் ஒரு செலவாகும். இப்போ நம்ம ஃபுட்டு எல்லாமே ஒரு இதாகும். அதனால் இப்போ சின்ன ஸ்டார்ட் அப் தான், நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் ஒரு லெவலில் இந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரிப்லாம் பண்ணலாம். ஸோ மறக்காமல் எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பேரே என்னன்னு சொல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன். சேனல் பேர் பார்த்திங்கன்னா பேர்ட் மிஷின், இயந்திர பறவை. தமிழில் சொல்லணும்னு பார்த்திங்கன்னா இயந்திர பறவை. இதுதான் நம்மளோட இயந்திர பறவை. ஆனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகுது பார்த்திங்களா. நம்ம நினச்ச நேரத்தில் நம்மகிட்ட ஒரு சொந்த பைக்கு இருந்துச்சு அப்படின்னா டக்குனு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலான்னா அதுக்கு பெட்ரோல் முக்கியம். அந்த பெட்ரோல் இல்லாமல் போக முடியாது, அதுக்கு காசு எல்லாம் வேணும் தான். இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளோட பைக் இருந்தாலே போதும். அதனால தான் என்னோடய சேனலில் பேர்ட் மிஷின் அப்படின்னு வச்சுருக்கேன். பார்க்கலாம் வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுது என்ன எனக்கு தெரியாது. நான் யூடியூப் பற்றிலாம் அந்த அளவுக்குமே எதுவுமே பார்த்ததில்லை. ப்ளாட் பண்ணணும்னு ஒரு ஆசை. சரி நம்மளும் வந்துட்டு எவ்வளோ நாள் தான் வேலைக்கே போயிட்டுருக்குறோம், இந்த மாதிரி வெளியெல்லாம் போகணுன்னு எல்லாம் ஆசை தான். போய் தான் பார்க்கலாம். நம்மளும் ஒரு 2-3 இடம் போயிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இந்த என்ஜாய்மெண்ட்டுங்கிற ஒரு முக்கியம் இல்லையா. இப்போ எங்கேயாவது போகிறோன்னா ஒரு மெமரிஸ் தானே. இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து கோயம்புத்தூரில் கோவை குற்றாலம் போயிருக்கேன், அப்புறம் ஈசா டெம்பிள், இந்த 2 ஏரியாவுக்கு மட்டும்தான் போயிருக்கேன் கோவை சைடில். இப்போ எங்கேயுமே போனதில்லை. கோத்தகிரி போயிருக்கேன். அது எப்போனா போன வருஷம் தீபாவளி அன்னைக்கு போனது. நானும் என்னோடய ஃப்ரெண்டும் போனோம். அப்போ வந்துட்டு கொஞ்சம் மழை சீசன் நல்லா இருந்துச்சு. வெயிலும் அடிக்குது, திடீர்னு மழையும் பெய்யுது. சரி என்னவா நடக்குதுன்னு பார்ப்போங்கிறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வின்னர்ஸ் கேட்போம். ஏன்னா நேற்று நான் செக் பண்ணி பார்த்தேன், நைட்டு தான் செக் பண்ணி பார்த்தேன். இன்னும் ஃபுல்லாக வின்னர்ஸ் 80-60 அபோவ் போனாலே வின்னர்ஸ் கேட்குது கண்டிப்பாக. இப்போதைக்கு ஃபோனில் எடுக்கிறதுனால அப்படி தான். இப்போ வந்துட்டு ஆக்ஷன் கேமரா வந்து ஆர்டர் போட்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 2 டேஸில் வந்துடும். அப்புறம் அடாப்ட்ரு, இந்த ஆக்ஷன் கேமராக்குள்ளே மைக் அடாப்டர் இருக்குதுங்களா, அதுவும் ஆர்டர் போட்டிருக்கிறேன். வந்துட்டுருக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸில் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் செட்டப்லாம் பண்ணிவிட்டு வேறு மாதிரி பண்ணலாம். எனக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, இப்படி பைக்கில் போய்ட்டு பின்னாடி பிள்ளைன்னு இருந்தாலே அவங்ககிட்ட அவ்வளோ பேச மாட்டேன். சரி இருந்தாலும் இது பண்ணலான்னு ஆரம்பிக்கும்போது அப்படி சும்மா பேசாமல் போயிட்டு ஒரு பிளேஸை காட்டணும் அப்படிங்கிறது நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால் நான் இப்போ தான் பேசி பழகிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல, பண்ணி பார்க்கலாம். தனியாக வேணால் உங்களுக்கு ஒரு மோட்டோ விளாக் செட்டப் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் தனியாக அதை எப்படி செட் பண்ணுறது, ஹெல்மெட்டில் எப்படி மவுண்ட் பண்ணுறது, என்னென்ன ஆக்சசரிஸ் இதெல்லாம் வாங்கணும், கேஜெட்டு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எப்படி சொல்கிறது, இல்லை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் வந்துட்டு காட்டுறேன் எப்படி மேக் பண்ணுறது, என்ன பண்ணுறது எல்லாம். இப்படி தான் டக்குன்னு க்ராஸ் ஆகிறது. மொத்த சொல்கிற அந்த அக்கா ரெடியாக இருக்குது போல். இதுவும் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. பேசிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்குது. போனோன்னா மைண்டில் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே போவோம். அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அந்த பைக் ஓட்டும்போது கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டே போனாலும் ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்குது பைக் ஓட்டும்போது. என்ன கேட்காம இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு நேரம் பேசிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் 1 ஹவர் இருக்குது. போகலாம்.
ஆட்டோக்காரனுக்கு நம்மளோட அவசரம் போல் நின்றுக்கிட்டு போகிறார். பொறுத்தது போதும் பசுக்காரா தங்கம். ஓ அந்த தங்கம்மா, நம்ம தலைவர் சொல்லுவார் என்ன படுத்துறாங்க நாட்டப்படுத்துகிறேன் தங்கம், அந்த மாதிரி தான். தங்கம் வழிவிடு தங்கம், வழிவிடு தங்கம், வழிவிடு தங்கம். ஓ உடக்கு முன்னாடி ஒருத்தன் போகிறானா? வைத்தீஸ்பூர் ஒரு பார்வை. என்னங்கடா புதுசாக பார்க்குறீங்க? ஃபோனு தாண்டா வச்சுருக்கேன் முன்னாடி. ஓகே ஸ்ட்ரைட் ரோடு தானே? ஸ்ட்ரைட் ரோடு டிராஃபிக் ரொம்பங்க. சூப்பராக இருக்குல்ல இடம், 2 பக்கம் மரம் இருந்து. கேனப்ப இதெல்லாம் போயிட்டு தான் வராங்க போல் கோத்தகிரி. நம்ம இப்போ தான் போய்கிட்டு இருக்கிறோம். மணி 12 வெய்யா. சூப்பரே. ஸோ சட் ஜஸ்ட்டு மிஸ். அந்த ஃப்ரண்டில் போகுது பார்த்தீங்களா பிளாக் கலர் கார், பக்கத்தில் போய் காட்டணும். இப்போ வந்தோம்னா அதில் போய் முட்டு இருப்போம். நான் வந்துட்டு ஃபோனில் கூட பண்ணி பார்த்துருக்கேன். லூசு தரமாக கையில் தான் வாட்சி கட்டி இருக்குங்கன்னு பழக்கத்தோ சத்தில் கையை பார்த்தேன்னா முன்னாடி காருக்கு முன்னாடி ஸ்பீட் இருக்குன்னு நான் கவனிக்கல. டக்குன்னு அவன் பிரேக் அடித்து போனானா நான் கவனிக்கல. நல்ல வேலை பார்த்தேன், விட்டுருந்தோன்னா அவ்வளோதான் ஃபைனை போட்டு தள்ளிப்பாங்க. செம்மையான பண்டு. ஏறிடுமா? ஜில்லு ஏறிட்டான்டா. திரும்ப ஒரு செம்மையான அர்த்தம். இறங்கும்போது பிரச்சனை இல்லை, ஆஃப் பண்ணி போட்டு வந்துடலாம். ஏன்னா நீங்கள் கியரில் போட்டு கிளச்சு பிடிச்சிருந்தா ஓகே. ஏன்னா அந்த கியர்லேயே வந்தால் தான் அந்த நமக்கு டக்குன்னு பிரேக் அடிக்கும்போது ஸ்பிட் ஆகாது, நிற்கும் கியர்லேயே வரும்போது. இப்போ நீங்கள் பெட்ரோல் கூட ஆஃப் பண்ணி வச்சுட்டே வரலாம். லாகர்ஸ் எல்லாம் ஊட்டிலேருந்து வராங்களா கோத்தகிரிலேருந்து வராங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரே ரூட்டு பார்த்தீங்களா, அதனால் எங்கேருந்து வர்றாங்க இங்கே அவங்களும் லாகர்ஸ் தான். அவர் அண்ணன் பார்த்தேன் கோபுரம் மாற்றி போகிறாரு. என்னடா இது, மழை பெய்யுது வெயில் அடிக்குது, ஆனால் நம்ம போகிற இடத்துல மழை இல்லையே. போகிறதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சிருக்கு, ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம மேலே வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கீழே வந்து கேட்டதுனால ஃபால்ஸுக்கு போக முடியாது, வியூ பாயிண்ட்டு மட்டும்தான் அலோவ் உண்டு. ஃபால்ஸ்க்குலாம் வந்து அலௌட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மேலே வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வியூ செம்மையாக இருக்குதுங்க. உண்மையிலே நேரில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப அருமையாக தெரியுது. உங்களுக்கு ஃபோனில் பார்க்குறது எப்படின்னு தெரியல. மேலே வந்து ஆனால் நேரில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. அந்த கீழே பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ், அதில் வந்துட்டு கவர் ஆகலை. இந்த ஃபால்ஸ் இருக்கிறதே கொஞ்சம் தெரியல. ஜூம் பண்ணி காட்டுறேன், முடிஞ்ச அளவுக்கு தெரியுதான்னு பாருங்கள். மழை திரும்பவும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இங்கேருந்து கிளம்பிடலாம். இதுக்கு மேலே இருந்தோம்னா நம்மளும் சேர்ந்து நனைஞ்சிருவோம். ஃபோனில் வந்துட்டு உள்ளே தான் வைக்கணும். அதனால் நம்ம கீழே தான் போய் ஃபோனெல்லாம் வண்டியில் தான் வைக்கணும். மேலே எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எனக்கு எதுவும் சஜஷன் பண்ணணுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோட வீக் பாயிண்ட் மேலேருந்து பார்க்குறது. கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்குறேன், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். இதெல்லாம் இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணணும், கொஞ்சம் கரெக்ஷன் சொன்னிங்கன்னா நானும் திருத்திப்பேன். ஏன்னா இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. ஓகே, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.